இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் பழம். நல்ல பழமாக எல்லோ கலராக இருக்கிற மாங்காய் பழத்தை எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட எந்த மாங்காய் பழம் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு தோத்தாக்குடி மாங்காய் பழம், அதுதான் வீட்டில் இருந்துச்சு. நான் அதை தான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறேன். நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி தோல் இல்லாமல் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண மாங்காய் பழமை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூடவே ஃபைனாக சாப் பண்ண பாதாமும் அண்ட் குட்டி குட்டியாக கட் பண்ண கேஷ்யூ நட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ட்ரை கிரேப்ஸ் வேண்டான்னா டேட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கூட கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மேங்கோ ஃபில்லிங் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம சைடில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேட்டருக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் அண்ட் 1/4 கப் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணி இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா இந்த பேட்டர் வந்துட்டு நல்ல லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி கரெக்டாக வரும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டியெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்கள், இந்த பேட்டர் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். பார்க்குறதுக்கு இந்த மோர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் ரெடி ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு ஸ்டீமரில் வாழை இலை போட்டு இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கலாம். வாழை இலை நல்லா சூடான உடனே இது மேலே நல்ல ஈவனாக கீ வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டர் வந்துட்டு இந்த வாழை இலை மேலே ஊற்றிடலாம். ஊற்றின உடனே நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஜஸ்ட் ஒரு 20-30 செகண்டுக்கு இதை நல்லா வேக விட்டால் போதும், சூப்பராக வெந்துடும். பாருங்கள், இது சூப்பராக வெந்துடுச்சு. வெந்த உடனே இந்த மாதிரி கொஞ்சம் டிரான்ஸ்லூசண்ட்டாக மாறும். அந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா அந்த மேங்கோ ஃபில்லிங், அதை வச்சுட்டு இந்த குக்காக இருக்கிற இந்த பேட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மேங்கோ மேலே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணக்குள்ளே மட்டும்தான் கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஒரு வாட்டி உங்களுக்கு பழகிடுச்சுன்னா இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த இளநீர் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்னொன்று உங்களுக்காக ஊற்றி காட்டுறேன். ஜஸ்ட் பேட்டர் ஊற்றிட்டு ஒரு 20-30 செகண்ட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்ச மேங்கோ ஃபில்லிங்கை வச்சு எல்லா சைடுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்தோன்னா இந்த ரெசிபி ஈஸியாக ரெடி ஆகிடும். மேங்கோ மட்டும் இல்லை, இதுக்கு நீங்கள் ஆப்பிள், பைனாப்பிள், உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட் இருக்கோ நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணலாம். பட் என்னோடய பர்சனல் ஃபேவரட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ தான். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக மேலே பிஸ்தா வச்சுருக்கேன். நல்லா கலராக இருக்கும்ல, அதனால தான். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ஏன்னா உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ஈஸியான ரெசிபியோடு பார்க்கலாம். அன்டில் தென் டேக் கேர்.